யார் நீ? ஏன் இப்படி ஃபாலோ பண்ற? நீ டீசிங்கா? I'll call the police. Hey, Anita. Wait. It's me, Arjun. எந்த அர்ஜுன்? One sec, wait. Please marry me. I love you. Oh my god, அர்ஜுன்! என்னாச்சு உனக்கு? It's all for you, baby. நல்லா கொழுன்னு குண்டு பூஷணிக்க மாதிரி இருந்த. இப்போ அங்கங்க அடிபட்டு வீங்கி போன மாதிரி இருக்கு. Please marry me. You haven't changed at all. Hey! Joke அடிக்கிறேன்னு நினைச்சுக்காத. I'm very serious. Please marry me, baby. முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத. Please. No. Yeah. No. Yeah. முடியாதுன்னு சொன்னா